வீடியோல விஷுவல்ஸ் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குதோ அதை விட அதிகமான வியூவிங் எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பா சவுண்ட் எஃபெக்ட்ஸால கொடுக்க முடியும். அண்ட் நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய கேள்வி, எங்க இருந்து இந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸை டவுன்லோட் பண்றது? இந்த வீடியோல நம்ம அதை பத்தியும் டீட்டெயிலா பார்க்க போறோம். லைக் வாட், வை, ஹவு அண்ட் வேர். ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல சவுண்ட் எஃபெக்ட்ஸ்னா என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எப்படி கிரியேட் ஆகுது அண்ட் அதை எப்படி நம்ம கற்றுக்கலாம், எங்கே நம்ம அதை ஃபீல் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கொஞ்சம் நீங்கள் இருக்கிற இடத்துல உங்கள் கண்ணை மூடி உங்களை சுற்றி கேட்குற சவுண்டை நீங்கள் கவனமாக கேட்டு பாருங்க. நீங்கள் இப்போ கேட்ட சின்ன சவுண்டாக இருக்கலாம், இல்லை பெரிய சவுண்டாக இருக்கலாம், அது எல்லாமே சவுண்ட் எஃபெக்ட்ஸ் தான். லைக் உங்களை சுற்றி இருக்கிற ஆம்பியன்ட் சவுண்ட், இல்லை அப்படின்னா அட்மாஸ்பியரில் இருக்கிற சின்ன சின்ன நாய்ஸாக இருக்கலாம். லைக் உங்கள் கிளாக்கோட அந்த டிக் டிக் சவுண்ட், இல்லை அப்படின்னா சுற்றி இருக்கிற டிராஃபிக் நாய்ஸ், இல்லை சின்ன சின்ன இன்செக்ட்ஸோட சவுண்ட். ஸோ இந்த மாதிரி பட்ட எல்லா சவுண்டுமே சவுண்ட் எஃபெக்ட்ஸ்குள்ளே தான் வருது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த சாம்பிள் வீடியோவை வித் அண்ட் வித்தவுட் சவுண்ட் எஃபெக்ட்ஸில் பாருங்கள். இப்போ உங்களுக்கு சவுண்ட் எஃபெக்ட்ஸ்னா என்னன்ற ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். அடுத்ததா சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எதுக்காக நம்ம யூஸ் பண்ணணும்? நம்ம பார்த்த சாம்பிள் வீடியோவில் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இல்லாமல் அந்த வீடியோ கொஞ்சம் நார்மலாக இருந்துச்சு. பட் எப்போனா அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸை எனேபிள் பண்ணணும், உடனே அதோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே அதிகமாயிருச்சு. ஸோ இந்த மாதிரி சவுண்ட் எஃபெக்ட்ஸ் மூலமாக நம்ம விஷுவல்ஸ் பார்க்கும்போது நம்ம எமோஷன்ஸை ஈஸியாக ட்ரிகர் பண்ணிடுது. இது மூலமாக நம்ம பிரெயினுக்கு நம்ம அந்த இடத்துல லைவாக இருக்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் கொடுக்கும். ஸோ உங்கள் ஆடியன்ஸை நீங்கள் உங்கள் வீடியோஸ்குள்ளே எடுத்துகிட்டு வரணும்னா கண்டிப்பாக சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஒரு முக்கியமான எலமெண்ட். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கிரைம் சீன் நடக்குதுன்னா அந்த இடத்துல ஒரு ஜாலியான மியூசிக்கையோ ஆர் ஈவன் ரிலேட் ஆகாத மாதிரி சவுண்ட் எஃபெக்ட்ஸையோ நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த சீனில் இருக்கிற பயமோ ஆர் ஈவன் அந்த இடத்துல இருக்கிற ஒரு த்ரில்லர் எஃபெக்டோ கண்டிப்பாக உங்கள் ஆடியன்ஸ்க்கு போய் சேராது. அட் த சேம் டைம் நீங்கள் சவுண்ட் எஃபெக்ட்ஸை ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு அந்த பயத்தையும் அந்த த்ரில்லர் எஃபெக்டையும் உங்களால் ஃபீல் பண்ண வைக்க முடியும். ஸோ கண்டிப்பாக சவுண்ட் எஃபெக்ட்ஸை ஆட் பண்ணுங்கள். அடுத்ததான் எப்படி இந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸை ஆட் பண்ணுறது? நீங்கள் என்ன எடிட்டிங் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, ஈவன் மொபைலாக இருந்தாலும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய சில இம்பார்ட்டண்டான டிப்ஸ். முதல் விஷயம், கரெக்டான சவுண்ட் எஃபெக்ட்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் விஷுவலை நல்லா அனலைஸ் பண்ணிட்டு, அதாவது திரும்ப திரும்ப ப்ரிவியூ பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி சவுண்ட் எஃபெக்ட்ஸை கரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய ஸ்டோரி டெல்லிங் கரெக்டாக இருக்கும். சேம் சவுண்ட் எஃபெக்ட்ஸை தயவு செஞ்சு ஆட் பண்ணாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு உஷ் சவுண்ட் வருது அப்படின்னா மறுபடியும் அதே மாதிரி சவுண்ட் எஃபெக்டை நீங்கள் ஆட் பண்ணிட்டு இருக்கும்போது பார்க்குறவங்களுக்கு ஒரு மாதிரி போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எப்போவுமே உங்களுடைய சவுண்ட் எஃபெக்ட்ஸில் நீங்கள் சின்ன வெரைட்டியை ஆட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உஷ் ஒன்று ஆட் பண்ணுறீங்கன்னா அடுத்த உஷ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான உஷை நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஆட் பண்ணிவிட்டு தேவைப்படுற இடத்துல மறக்காமல் ஃபேட் அவுட் ஃபேட் இனை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ப்ளே பண்ணி பார்த்து உங்களுக்கு சவுண்ட் எஃபெக்ட்ஸோட வால்யூம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்றதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது சவுண்ட் எஃபெக்ட்ஸ் தேவைப்பட்டா மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரொம்ப கார்ப்பரேட் ஸ்டைல் வீடியோஸ்க்கோ ஆர் ஈவன் இன்டர்வியூ வீடியோஸ்க்கோ நீங்கள் உஷ் புஷ்னு சவுண்ட் ஆட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பேசுகிற கண்டென்ட் ஆடியன்ஸ்க்கு போய் சேராது. ஸோ உங்கள் வீடியோஸ்க்கு ஏற்ற மாதிரி கவனமாக லிசன் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ ஃபைனலா ஒரு பெரிய கேள்வி, எங்க இருந்து இந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸை டவுன்லோட் பண்றது? நான் பொதுவா இந்த 2 மெத்தட் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஒன்னு வந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸை யூடியூப்ல சர்ச் பண்ணி அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிப்பேன். பட் இதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. ஒரு ப்ராஜெக்ட்டுக்குமே நம்ம எப்படி இதை வந்து ப்ரிவியூ பார்த்து நம்ம சாஃப்ட்வேர்ல ஆட் பண்றது, அது எடிட்டிங் சாஃப்ட்வேர்ல ஆட் பண்ணிக்கிறதுன்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கலாம். ஸோ அதுக்கு ஈஸியான ஒரு மெத்தட் இருக்கு, கவனமா கேளுங்க. அனிமேஷன் கம்போசர் பிளகினை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ தான், லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஆக்சுவலி அந்த அனிமேஷன் கம்போசர் கூடயே சில சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வரும். ஸோ அது கூட நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அனிமேஷன் கம்போசரை நீங்க டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறமா பிரீமியர் ப்ரோல இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இங்க பாத்தீங்க அப்படின்னா யூசர் லைப்ரரின்னு இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க ஓபன் பண்ணிக்கோங்க. நீங்க ஓபன் பண்ணோம்னா உங்களுக்கு இது மாதிரி ஆட் ஃபோல்டர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த இடத்துல அந்த ஆட் ஃபோல்டரை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ஃபோல்டர் பேனல் வந்து ஓபன் ஆயிரும். ஸோ இந்த இடத்துல உங்களுடைய சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் நீங்க எங்க டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கீங்களோ அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது மூலமா உங்களுக்கு என்ன பிளஸ் அப்படின்னா, நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிற எல்லா சவுண்ட் எஃபெக்ட்ஸுமே நீங்க ஈஸியா இங்க இருந்தே நீங்க ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை நீங்க அந்த ஃபோல்டர்ல போய் டபுள் கிளிக் பண்ணி நீங்க ப்ரிவியூ பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஈஸியா இந்த இடத்துல நீங்க ஒன்னொன்னா செலக்ட் பண்ணி ப்ரிவியூ பார்த்து வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணி அண்ட் அதோட ஸ்பீடையும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி தாராளமா உங்களுடைய ப்ராஜெக்ட்ல இந்த மாதிரி ஈஸியா நீங்க ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி நான் இது வரைக்கும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கிற சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை செக் பண்ணி பாருங்க அண்ட் ஃப்ரீயா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்த மெத்தட் சவுண்ட் கியூ தான். இந்த சவுண்ட் கியூவை நீங்க டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்க மெயில் ஐடி வச்சு சைன்இன் பண்ணிக்கோங்க. சைன் இன் பண்ணி நீங்க ஓபன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். இதுல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மை கலெக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி freesound.org இருக்கும், அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவைப்படுற சவுண்ட் எஃபெக்ட்ஸை இந்த சர்ச் பார்ல போய் நீங்க சர்ச் பண்ணி நீங்க தாராளமா உங்க எடிட்டிங் சாஃப்ட்வேர்ல இம்போர்ட் பண்ணிக்கலாம். எப்படி இதை இம்போர்ட் பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். ஜஸ்ட் உங்களுக்கு தேவைப்படுற சவுண்ட் எஃபெக்ட்டை செலக்ட் பண்ணி எஸ் பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பேனல் வரும். ஸோ இதுல இருந்து ஈஸியா டிராக் பண்ணி அப்படியே உங்க எடிட்டிங் சாஃப்ட்வேர்ல போய் நீங்க டிராப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சவுண்ட் எஃபெக்ட்ஸை நீங்களும் ஈஸியாகவே ஆட் பண்ணிக்கலாங்க. அண்ட் அதே மாதிரி நிறைய பேர் எப்படி நான் ஆடியோ ரெக்கார்டிங் பண்ணுறேன், இந்த அளவுக்கு குவாலிட்டியான ஆடியோ அவுட்புட் எப்படி வருது, என்ன மாதிரி மைக் யூஸ் பண்ணுறீங்க அண்ட் என்ன சாஃப்ட்வேரில் எடிட் பண்ணுறீங்க அப்படின்றத நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸை நம்மளுடைய குவிக் டிப் சீரீஸில் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்க்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிருங்க. அண்ட் இந்த மாதிரி அனிமேஷன் அண்ட் எடிட்டிங்கை டெப்த் அண்ட் டீடைலாக கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் பேசுவோம். அதுவரை உங்கள் ஏபி.